பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இது ஒரு ஆஃப்ரிக்கன் கிரே பேரட். ஆல் டைப்ஸ் ஆஃப் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் இங்கே கிடைக்கும். டெய்லி பேர்ட்ஸோட விளையாடுவீங்களா? பறந்து போயிடாது. இதுதான் வந்து காக்டெயிலோட ப்ரீடிங் பாக்ஸு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்ஸு பார்க்க போகிறோம். டாக்ஸுக்கு தேவையான ஷாம்பூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இந்த லாக்டவுன் டைம்ல வீட்டில் சும்மா இருக்கீங்களா, இல்லை வேலை இல்லாமல் சும்மா இருக்கீங்களா, ஆன்லைன்ல மணி ஏர்ன் பண்ணணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதா? டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் உடைய லிங்க் கொடுத்துருக்கிறேன். சைட்லயும் வந்து இதோடைய டிஸ்பிளே போடுறேன். ஒரு ஜென்யூனான ஆன்லைன் ஜாப் தான். ரொம்பலாம் இல்லை, ஒரு நாளைக்கு நீங்க $1 இருந்து $3 ஏர்ன் பண்ணலாம். அதுல பேமெண்ட் ப்ரூஃபும் வந்து அவங்க வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். இந்த இன்ஸ்டாகிராம் பேஜ்ல டெய்லி பேமெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். டெய்லி பேமெண்ட்ஸ்லாம் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஜாப் நீங்க பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். போய் அந்த அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வந்து பர்சனலா மெசேஜ் பண்ணுங்க. அவங்க இந்த ஜாப் எப்படி பண்றது, எப்படி நீங்க ஏர்ன் பண்றது அப்படின்னு உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ட்ரஸ்டடான ஜென்யூனான ஒர்க்கு. ஸோ யூஸ் பண்ணி பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்க வீட்டில் இருக்கிற ஒரு சாதாரண பையனை மாதிரி தான். ஸோ எனக்கு உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை கொடுங்க. இன்னைக்கு நம்ம ஒரு பெட் ஷாப் ரிவ்யூ பண்றதுக்காக வந்திருக்கோம். இந்த பெட் ஷாப்போட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பெட்ஸ் கார்னர். ஸோ நம்ம சென்னையிலேயே சென்னை பெட்ஸ் கார்னர்னு ஒரு பெரிய கடை வச்சிருக்காங்க. இந்த பெட் ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போரூர்ல இருந்து வந்தீங்கன்னா ஐயப்பந்தாங்கல் பஸ் டிப்போ இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்லயே இருக்கு. பூந்தமல்லியில இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கும். ஒரு பூர்விகா ஷோரூம் ஒன்று இருக்கு, அதுக்கு மாடியில தான் இருக்கு. சோ இந்த கடை கொஞ்சம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேக் சைடுல இருக்கும். அதனால ரெண்டு போர்டு கூட வச்சிருக்காங்க. வந்தீங்கன்னா நீங்க ஸ்டெப்ஸ் ஏறி மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போற மாதிரி இருக்கும். ஒரு டிஃபரெண்டான ஒரு பெட் vlog-ஆ இருக்கும். என்னோட Facebook அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ், சோ அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுலயும் வந்து என்ன லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா பூர்விகா இருக்கு. சைடுல வந்து மேல படிக்கட்டுல நம்ம போகணும், வாங்க. பெட் சம்பந்தமான எல்லா ஆக்சசரிஸுமே இங்க இருக்கு. ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த கடையை பத்தி ஒரு ரிசல்ட் வந்து நம்ம சொல்லுவோம். இது வந்து ஒரு மாங்க்கு செமையா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஆல் டைப்ஸ் ஆஃப் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் இங்கே கிடைக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இது ஒரு ஆஃப்ரிக்கன் கிரே பேரட். இது ரொம்ப ஒரு அழகான ஒரு பெட்டு. ரொம்பவே இன்டெலிஜென்ட்டான பேர்டு, ஆஃப்ரிக்கன் கிரே. 200 வேர்ட்ஸ் கிட்ட பேசுன்னு சொல்லுவாங்க. வேர்ல்டுலேயே ஒன் ஆஃப் த இன்டெலிஜென்ட் பேர்ட்ஸ்ன்னு இதை நீங்கள் சொல்லலாம். ஸோ ஒரு ஜாண்டே கன்யூர் நம்மளுடைய கையில் உட்காந்துருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கும். டேம்டு பேர்டு. சன் கான்யூருக்கும் ஜாண்டேக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, லைட்டாக கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும்.
ப்ரீடிங் பேர்ஸாக வாங்கணும், வாங்கி நீங்கள் கொண்டு போய் சீக்கிரமாக கொஞ்சம் எக் லே பண்ணணும்னா ப்ரீடிங் பேர்ஸும் வந்து சேல் பண்ணுறாங்க. தனியாக நீங்கள் வந்து பேர்ட்ஸ் வாங்கி அதை வந்து நீங்கள் சேர்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் சேர்றதுக்கு நாள் ஆகும். எக்கு வச்சிருக்கு, பாக்கெட் எக் லே பண்ணியிருக்கு பாருங்கள். கைஸ், சென்னை பெட் கார்னர் ஷாப்புக்குள்ளே இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல்லான சன் கான்யூரும் ஜாண்டே கான்யூரும் ஷோல்டரில் உட்காந்துருக்கு. நல்ல ஒரு டேம்டு பேர்ட்ஸு. நம்ம தம்பி தான் இந்த பேர்ட்ஸோட தான் விளையாடுவான். ஆக்சுவலி இந்த வீடியோவுடைய கான்செப்ட் என்னென்னா, இந்த மாதிரி சின்ன பசங்கள்லாம் நிறைய ஃபோனுக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. இந்தோனேஷியாவில் வந்து இந்த மாதிரி ஃபோனுக்கு அடிக்ட் ஆன பசங்களுக்குலாம் இந்த மாதிரி டேம்டு பேர்ட்ஸ் வந்து வாங்கி கொடுத்து அவங்கள வந்து அதுலேருந்து வெளியே கொண்டு வராங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாபியாக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம இந்தியாவிலையும் இப்போ சென்னையிலையும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த பையனை வச்சு தான் நம்ம வந்து டெமோ பார்க்குறோம். முதல்ல இவன் வந்து ஃபோனுக்கு ரொம்ப அடிக்டாக இருந்திருக்கான். ஃபோன் ரொம்ப அடிக்ட் இல்லையா? யூஸ் பண்ணியா? ஒரே ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணியா? உடனே பேர்டு வாங்கி இப்போ கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ ஃபோன் அவ்வளோ யூஸ் பண்ணுறது இல்லையா? ஓகே ஓகே. எத்தனா படிக்கிற? ஓகே. டெய்லி பேர்ட்ஸோட விளையாடுவியா? பறந்து போயிடாது. ஸோ பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல்லான லுட்டினோ காக்டெயிலும் அல்பினோ காக்டெயிலும் இருக்குது. அவன்லேருந்து இப்போ நம்ம வாங்கிட்டோம். பேர்ட்ஸுக்கு ஃபுட்டு வைப்பியா? என்ன ஃபுட்டு வைப்ப? தண்ணியும் சாப்பாடுமா? அவ்வளோதானா? ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லாஸ்ட் காக்டெயில் வீடியோ பார்த்துட்டு ப்ரீடிங் பாக்ஸ்லாம் எங்கே வாங்குனீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த கடையில் வந்து ப்ரீடிங் பாக்ஸும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து காக்டெயிலோட ப்ரீடிங் பாக்ஸு. பக்காவான ஒரு குவாலிட்டி. சென்னையில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் மேனுஃபேக்சர் கிட்ட இருந்தால் இவங்க வந்து பண்ணுறாங்க. செமையாக இருக்குது. லைக் பக்காவாக வந்து மேக்கிங் பண்ணியிருக்காங்க. என்னோட பாக்ஸோட கூட இது நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதுலேயே வந்து லாக் வேறு கொடுத்துருக்காங்க. எப்படி மாட்டுறதுன்னா, இங்கே 2 ஆணி அடிக்கணும். நீங்கள் சின்ன ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும், இவங்க கிட்ட கேட்டாலே தருவாங்க. அதை வாங்கி 2 சைடு அடிச்சுட்டு நீங்கள் வந்து கேஜில் அப்படியே மாட்டிடலாம். இது பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸோட ப்ரீடிங் பாக்ஸ். நார்மலான லவ் பேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதோடைய ப்ரீடிங் பாக்ஸு. அதுக்கேற்ற மாதிரியே குட்டியாக செஞ்சுருக்காங்க. உண்மையிலேயே பக்காவான மேக் ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய நம்மளுடைய ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸோடைய ப்ரீடிங் பாக்ஸு. ஸோ இங்கே ஓப்பன் டைப் லாக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. உள்ளே குச்சிலாம் வச்சு கூட போட்டிருக்காங்க. வெளில எடுத்து நீங்கள் இங்கே மாட்டிக்கலாம். இதுதான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பானை வைக்கிறத விட ப்ரீடிங் பாக்ஸ் வைக்கிறது தான் ரொம்பவே வந்து. பானைனா சிக்ஸ் வந்து நெஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி கீழே விழுகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் வந்து நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பானை வந்து நீங்கள் கேஜுக்குள்ளே வச்சுருவீங்க, சிக்ஸை வந்து ஆக்சஸ் பண்ண முடியாது. இதனால் நீங்கள் வந்து வெளியே செட் பண்ணுறது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்மால் கான்யூரோட ப்ரீடிங் பாக்ஸு. நல்ல ஒரு திக்கான இதில் தான் இவங்க பண்ணியிருக்காங்க. திக்கான வுட்டு, நல்ல ஃபினிஷிங். சன் கான்யூர் இல்லைன்னா அந்த சைஸில் உள்ள சில பெரிய பேர்ட்ஸ் வளர்க்குறீங்கன்னா அதுக்கும் ப்ரீடிங் பாக்ஸ் இருக்குது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லா வகையான ப்ரீடிங் பாக்ஸும் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம். கைஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா கேஜஸ் பார்க்குறோம். இங்கே எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் எல்லா சைஸ்லேயும் வந்து கேஜஸ் இருக்குது. இவன் தான் அமைதியாக உட்காந்துருக்கான். அழகான பையன்.
நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் கேஜ். இது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் வந்து பேர்ட்ஸை கேரி பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். ரொம்ப அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பாருங்கள் நிறைய கேஜஸ் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் என்ன மாதிரி பேர்ட்ஸ் வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள் இது வந்து ஒரு செப்பரேஷன் கேஜ். இந்த சைடு ஒரு பேர் போடலாம், இந்த சைடு ஒரு பேர் போடலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்டீல் கேஜ் இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் டாக் லவர்ஸ்லாம் இருப்பீங்க. சின்ன பப்பி புதுசாக வாங்கினீங்கன்னா அந்த பப்பி எங்கே வைக்கிறதுக்கு பார்ப்பீங்க. ஸோ இங்கே வந்து அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி டாக் கேஜஸ் இருக்குது. இது வந்து சின்ன லவ் பேர்ட்ஸ் கேஜ். லவ் பேர்ட்ஸ் போட்டுக்கலாம், 1 பேர் போடலாம். இதுவும் வந்து ஒரு டாக் கேஜ் தான். ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்ஸு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு டவுட்ஸ் இருக்கும். சன்ஃப்ளவர் சீடு வந்து இங்கே வச்சுருக்காங்க, ஒரு நல்ல குவாலிட்டியான சன்ஃப்ளவர் சீட்ஸு. ஹோல்சேல்லையும் இவங்க வந்து கொடுக்குறாங்க, சென்னை ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறாங்க சன்ஃப்ளவர் சீட்ஸ். லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறீங்கன்னா லவ் பேர்ட்ஸுடைய சீட் மிக்ஸும் இவங்க வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் அண்ட் காக்டைலோட சீட் மிக்ஸு. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் காக்டைல் வளர்க்குறவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதுலேயே வந்து எல்லா அந்த பேர்ட்ஸுக்கு தேவையான ட்ரை சீட்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பேர்ட்ஸ், ஆஃப்ரிக்கன் கிரே, காக்கட்டோ இந்த மாதிரி பேர்ட்ஸ்க்கெலாம் வந்து கொடுக்குற ஒரு ஃபுட் மிக்ஸ். ஃபிஷ்ஷஸ் வளர்க்குறவங்களுக்கான ஃபிஷ் ஃபுட்ஸ்லாம் இங்கே வந்து இருக்குது ரெடிமேடாக. டர்ட்டில் ஃபுட்ஸ் கூட இங்கே கிடைக்கும் போல். அரவானா வளர்க்குறீங்கன்னா அரவானாவுடைய ஃபுட்டு, ஃப்ளவரான் வளர்க்குறீங்கன்னா ஃப்ளவரானோட ஃபுட்டு. ஸோ பீட்டா ஃபிஷ்ஷோட ஃபுட்டு கூட இங்கே இருக்குது. இப்போ வந்து சிக்கு உங்களுக்கு இறங்கியிருக்கு. எப்படி வந்து அதை வளர்க்குறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்கள் கையில் எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு டேம்டான பேர்ட்ஸாக வரும். மதரையும் நீங்கள் ஃபீட் பண்ண வைக்கலாம், ஆனால் அது வந்து மதர் ஃபுல்லாகவே ஃபீட் பண்ணி நெஸ்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா வைல்டு பேர்ட் ஆயிரும். அப்புறம் நீங்கள் கையில் எடுத்து விளையாட முடியாது. ஸோ ஹேண்ட் ஃபீட் பண்ணுறீங்கன்னா இது வந்து வாங்கி கொடுக்கணும். நீங்கள் டெய்லி ஒரு சிரஞ்ச் வாங்கிட்டு அதில் வந்து இதை வந்து லிக்விடில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சிரஞ்சில் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பேபி பேர்டுக்கு வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணலாம். ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா இங்கே இருக்குது பாருங்கள். இது சன்ஃப்ளவர் சீடு எல்லா பேர்ட்ஸுக்குமே முக்கியமாக கொடுக்குற ஒரு டயட்டு. இது வந்து நல்லா ஒரு குவாலிட்டியான சீட்ஸாக இருக்குது. இங்கே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டாக கிடைக்கும். பாருங்கள் அது சன்ஃப்ளவர் சீட்ஸாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து டாக்ஸ் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இங்கே நிறைய டாக் ஃபுட்ஸ் இருக்குது. பெடிகிரி, ராயல் கெனைன், ப்ரூல், ஸோ இந்த மாதிரி டாக் ஃபுட்ஸ் எல்லாமே இருக்குது. கேட்ஸ் வளர்க்குறீங்க, அதுக்கு தேவையான ஃபுட்ஸும் இங்கே இருக்குது. விஸ்கஸ், மியாவ், ப்ரூல்லையும் இருக்குது கேட் ஃபுட்ஸு. ஸோ அது மட்டும் இல்லாமல் டாக்ஸுக்கான தேவையான ஷாம்பு, சோப்பு எல்லாமே இங்கே இருக்குது. பப்பி வந்து எப்பயுமே பைட் பண்ணிகிட்டே இருக்க ஆசைப்படும். பப்பீஸாக இருக்கட்டும், டாக்ஸாக இருக்கட்டும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் போன்ஸ் வாங்கி கொடுத்தா தான் அது வந்து எப்பயுமே இது வந்து சூ பண்ணிகிட்டு இருக்கும், கண்டதையும் கடிக்காமல் இருக்கும். இல்லைனா உங்களுடைய மேட்டு இல்லைனா உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே கடிச்சு காலி பண்ணிடும். போன்ஸ்லாம் இங்கே வந்து எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. ஸோ இது வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் டாக்ஸ் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இதோட எப்பயுமே கடிச்சு விளையாடிட்டு இருக்கும். பேர்ட்ஸுடைய கேஜில் மாட்டி விட்ற டெக்கரேட்டிவ். ஸோ இதை நீங்கள் வாங்கி கேஜில் மாட்டி விட்டால் பேர்ட்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா விளையாடும். இதெல்லாம் வாங்கி உங்கள் கேஜில் மாட்டினா தான் பேர்ட்ஸ் ஆக்சுவலி ஹாப்பியாக இருக்கும். ஸோ வாங்கி மாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அந்த சைடு வந்து ரியல் போன்ஸ் பார்த்தோம், அது வந்து சூ பண்ணி கடிக்கும். ஈட்டபிள் ஐட்டம், இது வந்து நாட் ஈட்டபிள், ஆனால் இது வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும், விளையாடிட்டே இருக்கும். உங்களுடைய டாக்ஸோடைய நெயில்ஸ் கட் பண்ணுற நெயில் கட்டர்ஸ், ப்ரெஷ்ஷு, ஸோ கோம்பு எல்லாமே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா மவுத் கார்டு கூட இருக்குது. இப்போ நீங்கள் வெளியே டாகெல்லாம் கூப்பிட்டு போகிறீங்க, ஸோ கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்குது, கடிக்கிற மாதிரி இருக்குது மற்றவங்கள அப்படின்னா மவுத் கார்டு வாங்கி போடுங்க, போட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். டாக் செயின்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பேர்ட்ஸ் அண்ட் டாக்ஸ் சம்மந்தமான எல்லா ஃபுட்ஸ் அண்டு எல்லா ஆக்சசரிஸும் இங்கே வந்து கிடைக்கிது. இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கலாம். டெலிவரி கூட வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. சென்னை பெட்ஸ் கார்னர் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். எலக்ட்ரானிக்கோடைய அடிக்ஷன், மொபைல் அடிக்ஷன்லேருந்து கொஞ்சம் வெளில வரதுக்கு, ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்கிறதுக்கு பேர்ட்ஸ் வளர்த்தா உண்மையிலேயே ரொம்ப ப்ளீஸிங்காக இருக்கும், லவ்விங்காக இருக்கும். ஸோ டேம்டு பேர்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து வாங்கி வளங்க, உங்களுடைய கிட்ஸுக்கும் வந்து வாங்கி கொடுங்க. இந்த ஷாப்போட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ கான்டாக்ட் பண்ணுங்கள், டெலிவரியும் பண்ணுறாங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, it's Sam Joshua signing off. Peace.